தக்காளி வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு மெசேஜ் சொல்லலான்ட்டு இருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சின்ன வயசுலலாம் பென்சிலை யூஸ் பண்ணியிருப்போம். கொஞ்சம் வளர வளர பேனாவை யூஸ் பண்ணியிருப்போம். ஏன் அப்படின்னா, சின்ன வயசில் நம்ம பண்ணுற தவறுகளை ஈஸியாக திருத்திக்க முடியும். ஆனால் நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் பண்ணுற தவறை வந்து அவ்வளோக்கு திருத்த முடியாது. அதனால் வளர்ந்த பிள்ளைகளாம் ஒரு செயலை செய்கிறதுக்கு முன்னாடி இதை பண்ணலாமா வேணாமா, இதனுடைய விளைவு என்னன்னு ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து முடிவெடுங்க. செஞ்சதுக்கப்புறம் இது செஞ்சுருக்காமல் இருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு ஃபீல் பண்ணுறத விட செய்யாமல் இருக்கிறது நல்லது இல்லையா? நான் தப்பு பண்ணியிருக்கேனா அப்படின்னு கேட்டிருக்கலாம். நானும் நிறைய தப்பு பண்ணியிருக்கேன். ஆனால் நான் யோசிப்பேன், நம்ம லைஃப்பில் கொஞ்சம் கடவுள்லேருந்து எதுனா ஒரு வரம் கொடுத்தாங்கன்னா அந்த பார்ட்டை போய்ட்டு கொஞ்சம் டெலீட் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்லாம் தோணும். நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன். அதனால் நீங்கள் இனிமேல் எதனா ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தால் ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து முடிவெடுங்க. நீங்களே ஃபீல் ஆக தேவையில்ல, மற்றவங்க எதுவும் சொல்ல தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறேன். சரி, அதனால் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ, பாய்.